வணக்கம், நான் உங்க வாசன். TTF எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ். என்ன வாசா, நம்ம வாழ்க்கையில ஹாப்பி நியூஸ் நடக்க ஆரம்பிச்சிருச்சா? எப்ப பார்த்தாலும் ஒரே சேட் நியூஸா சொல்லிட்டு இருந்தேன். ஒரு வழியா குட் நியூஸ் சொல்ல போறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணும். என்னங்க பண்றது, புது வருஷம் ஆரம்பிச்சது. சரி, இந்த வருஷம் நல்லா இருக்கணும் கடவுளேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம். சோ இன்னைக்கு என்ன ஹாப்பி நியூஸ் வந்து பண்ணா, நம்ம போய் ZX 10R சூப்பர் பைக்கை வந்து பண்ண புக் பண்ணிட்டு வர போறோம். என்ன வருஷம் சொல்றேன், நிஞ்சா H2 அப்புறம் வாங்கலையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஆக்சுவலி ZX 10R பைக்கை புக் பண்ணிட்டு நம்ம நிஞ்சா H பேசலாம். TTF நம்ம வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. டைம் எவ்வளோ ஆச்சுன்னா 3:50 ஆச்சு. இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னா ஜஸ்ட் 50 கிலோமீட்டர்ஸ் தாங்க இருக்குது. பாய் ப்ரோ, லவ் யூ. அவரும் நம்ம TTF தாங்க. பக்கத்து தோட்டத்தில் வந்து பண்ண எங்கள் மாமா இருக்கார். ஸோ அந்த மாமா தோட்டத்துக்கு ஏதோ ஒர்க்குக்கு வந்திருக்காரு. அண்ட் வந்து பைக்கில் ஒரு சின்ன TTF. ஓப்பா, சரிடா நான் கூப்பிட்றேன். தம்பு பேமெண்ட் வந்துருச்சா? சரி சாமி. பெட்ரோல் பங்க்குக்கு வந்து பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே இந்த இடத்த விட்டு புறப்பட்டாச்சுங்க. 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம். சரி மாப்பிள்ள, போயிட்டு வரோம். வரியா? பைக் ஓரமாக நிறுத்திட்டியா? டேய் என்னடா, சரி ஏறி இன்னொரு 5 கிலோமீட்டர் சம்திங் இருக்கும், அவ்வளோதான். இந்த கண்ணாடி தான் ஏன் கடைசியில் இடிக்குது. இந்த டிராஃபிக்கை தாண்டுற வரைக்கும் இந்த கண்ணாடியை மடக்கி வச்சுக்கணுங்க. இப்போ ஜாலியாக போகலாம் நம்ம பாட்டுக்கு. என்னங்க இந்த கண்ணாடி மட்டும் வந்து பண்ண அப்படியே ரெக்க மாதிரி நீட்டிட்டு இருக்குங்க. ஒண்ணுமே பண்ண முடிய மாட்டேங்குது. எனக்கு வேற பயமா இருக்கு, இந்த ரெக்க உடஞ்சு கீழே விழுந்துருமோன்னு சொல்லி. ஏன்னா நமக்கும் இந்த பைக் கண்ணாடிக்கு உள்ள ராசி உங்களுக்கே தெரியுமே. ஆனா அவனா பிஞ்சு போயிடும், இல்லை காணாம போயிடும், இல்லை தொலைஞ்சு போயிடும்.